ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல் ஸ்நாக்ஸ் பாக்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்திங்கன்னா மீன் மேக்கரில் ஒரு பெப்பர் ஃப்ரை. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். உண்மையாகவே இந்த பெப்பர் சேர்த்து இதில் செய்கிறப்போ ரொம்ப ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுவும் சிம்பிளான ரச சாதம், தயிர் சாதத்துக்கெலாம் செம சூப்பராக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நல்லா கொதிக்கிற தண்ணியில் நம்ம மீல் மேக்கரை சேர்த்துக்கலாங்க. சேர்த்து ஒரு 10 நிமிஷம் விட்டுருங்க. நல்லா உப்பி வந்திருக்கும். ஸோ அந்த டைமில் தண்ணியை வடிகட்டிட்டு நல்லா புழிஞ்சிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயிலில் எதுவுமே சேர்த்த வேண்டியதில்லை. ஒரு 2 பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அதில் 2 தக்காளியும் சேர்த்து இந்த டிஷ்க்கு எவ்வளோ உப்பு தேவையோ அதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துடலாம். உப்பு போட்டதுக்கப்புறம் தக்காளி சீக்கிரம் வதங்க ஆரம்பிச்சிடும். இப்போ இது மாதிரி நல்லா குழஞ்சி வந்ததுக்கப்புறமா ஒரு 1/2 டீஸ்பூன் மட்டும் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. ஏன்னா பெப்பரும் சேர்த்தணும். இதில் 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா. இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஃப்ளேமை கம்மியாக வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம தண்ணியை நல்லா பிழிஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, சோயா, அதையும் சேர்த்துக்கலாங்க. இதில் தண்ணி இருக்கக்கூடாது, நல்லா பிழிஞ்சு எடுத்துருங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 1/2 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம போட்டிருக்கிற மசாலாஸ் எல்லாமே இந்த சோயாவில் இறங்கணும் இல்லையா, அதுக்காக ஃப்ளேமை கம்மியாக வச்சு லிட் போட்டு மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் கழித்து எடுத்துக்கோங்க. இந்த டைமில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய் துருவல், 4-5 முந்திரி, 1/2 டீஸ்பூன் கசகசா நல்லா தண்ணி ஊற்றி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதையும் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் லிட் போட்டு மூடி விடுங்க. நல்லா கொதித்து செம வாசனையோட சூப்பராக இருக்கும். இப்போ தண்ணியெல்லாம் பாருங்கள் நல்லா சுண்டி வந்துருச்சு. இந்த கேஷ்யூஸ் எல்லாம் சேர்த்து அரைச்ச பேஸ்ட் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ரிச்சான டேஸ்ட்டை கொடுக்கும். ஸோ இதெல்லாம் நல்லா சுண்டினதுக்கப்புறமா ஃப்ரெஷ்ஷாக க்ரஷ் பண்ண பெப்பரை சேர்த்துக்கோங்க. இந்த மிளகுத்தூள் பார்த்திங்கன்னா உங்களோட ஆப்ஷன் தான், உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நான் 1 டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஃப்ளேமை ஃபுல்லாக கம்மியாக வச்சு லிட் போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் அப்படியே இருக்கட்டும். அந்த மிளகோட காரம் எல்லாமே சூப்பராக இறங்கி செம்மையாக இருக்கும். ஒரு பக்கா நான்வெஜ் சாப்பிட்ட மாதிரி செம்ம சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். நல்ல டேஸ்ட்டான இந்த ரெசிப்பியை செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.